வணக்கம் அண்ட் வெல்கம் டு சனா கிராஃப்ட் ட்ரெஷர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேஸ்ட் உள்ளன் வச்சு ஒரு கிராஃப்ட் பண்ண போகிறோம். இந்த பார்த்திங்கன்னா நான் உள்ளன் பேர்ட் பண்ணும்போதே சொல்லியிருந்தேன், அந்த வேஸ்ட்டெல்லாம் தூக்கி எறிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கிராஃப்ட் தான் நான் இப்போ காமிக்க போகிறேன். அந்த உள்ளன் பேர்டு வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக இருக்கிற வேஸ்ட் உள்ளனை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கிற வேஸ்ட் உள்ளனை குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா வச்சுட்டு சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். உங்களால் எவ்வளோ குட்டியாக முடியுமோ அவ்வளோ குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லா ஏஜ் குரூப்புக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் நான் கிராஃப்ட்ஸு, ஹவுஸ் கோட் ஐட்டம்ஸ், அப்புறம் குக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். இந்த மந்த் கிவ்அவே ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன், அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள், பார்த்துக்கிட்டு கலந்துக்கிட்டு வின் பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. கொஞ்சம் பெருசாக இருக்கிறதையும் இந்த மாதிரி கட் பண்ணோம்னா குட்டி குட்டியாக ஆயிரும். இந்த உள்ளன் யூஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பண்ண போகிறோம். வீட்டில் இருக்கிற ஐட்டம்ஸ் வச்சு செலவே இல்லாமல் நம்ம ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கட் பண்ண உள்ளனை நான் சொன்ன மாதிரி கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதாவது கவரில் போட்டு வச்சுக்கோங்க. நான் நிறைய முன்னாடியே காமிச்சிருந்தேன் அந்த பேக்கெட்ஸில். அந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ A4 ஷீட்டில் நான் ஒரு ட்ராயிங் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ட்ராயிங் பார்த்திங்கன்னா வீட்டில் மொபைல்லேருந்தே ட்ரேஸ் எடுத்தது. மொபைலில் குட்டியாக தான் இருக்கும், அதை எப்படி பெருசாக ட்ரேஸ் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம எங்கே ஒட்ட வைக்க போகிறோமோ அந்த இடத்துல கம் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எந்த கம் இருக்கோ அந்த கம் யூஸ் பண்ணிக்கோங்க. அம்மா நான் எடுத்து வைக்கவாம்மா? ஓகே பாப்பாவை. இது கலராக இருக்குது அம்மா. ஆமாம் பாப்பா, இது மிக்ஸ்டு கலர் தான். எல்லாமே நீங்களே கட் பண்ணிங்களாம்மா? ஆமாம் பாப்பா, நான் தான் கட் பண்ணேன். நமக்கு கமெண்ட் பண்ண நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஹாய் சொல்லிக்கலாம். சேதுபதி, ஆசியா ஜஹிராஸ் வேர்ல்ட், அருணகிரி யஷ்வந்த், ரவிக்குமார், கௌஷா ஸ்டுடியோ, பார்பி டூல், பகவதி, சமீனா முஷ்ரா, த கிரேசி வேர்ல்ட், ஜெனிஸ் கிராஃப்ட், மரிய பிரிசில்லா, மாணிக்கம் செல்வகுமார், ரிதுப்ரணா கலைவண்ணன், ஆர்யா ரஞ்சித், உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஹாய். மேலே எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ அதே அப்படியே கவுத்துனோம் அப்படின்னம்னா எக்ஸ்ட்ரா மேலே ஒட்டி இருக்கிறதெல்லாம் கீழே விழுந்துடும். எப்படின்னு காமிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் ஒட்டியிருக்கிறத கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விடணும். பெரிய பீசஸ் எல்லாம் எடுத்துடணும். கம் இருக்கிற இடத்துல உள்ளன் இல்லைன்னா கொஞ்சம் நீங்கள் எடுத்து அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், இந்த பார்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு பக்கத்தில் இருக்கிற பார்ட் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வேறு கலர் சூஸ் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட்டாக வேறு கலர் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃப்ராகோட வாய் பகுதிக்கு உள்ளன் த்ரெட் ஒட்ட வச்சுருக்கேன். ஃபேஸுக்கு வேறு ஒரு கலர் சூஸ் பண்ணி அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்ருக்காங்க பாப்பா. இந்த கிராஃப்ட்டுமே குழந்தைங்களுக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை குழந்தைங்களுக்கு சொல்லித்தரலாம். வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற ஐட்டம் கூட உங்களுக்கு ஒரு கிராஃப்ட்டுக்கு யூஸ் ஆன மாதிரி இருக்கும். உங்களுக்கு சிங்கிள் கலராக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வெறும் உள்ளனை கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக இருக்கிறத எடுத்துருக்கறனால கலர்ஸ் வந்துட்டு மிக்சிங்காக இருக்குது. இதிலேருந்து சிங்கிள் கலராக நம்ம பிரித்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு அப்படி வேணும் அப்படின்னா வெறும் உள்ளனை ஒரே கலர் உள்ளனை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உடம்பு பகுதிக்கும் கால் பகுதிக்கும் எல்லோ கலர் நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். எல்லோ கலர் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி முடிச்சிடலாம். அதே மாதிரி ஐஸுக்கு பிளாக் கலர் இருந்தால் பிளாக் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கிட்ட பிளாக் கலர் இப்போ வேஸ்ட் இல்லை, அதனால் பர்பிள் கலர் யூஸ் பண்ணுறேன். இப்போ எல்லா பார்ட்ஸுக்குமே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்குது. இதை இப்போ ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டாக நம்ம மாற்ற போகிறோம். இது பார்த்திங்கன்னா சாஸ்னா பாப்பா பண்ண கிராஃப்ட் தான். இந்த மாதிரி பெரிய A4 ஷீட்டில் கூட நீங்கள் பண்ணி இந்த மாதிரி கவரில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பண்ணுறதுனால இப்போ குட்டியான இமேஜஸ் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ராக் பார்த்திங்கன்னா நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இப்போ இந்த ஃப்ராகை கட் பண்ண போகிறோம்.
நம்ம உள்ளன் ஸ்ப்ரெட் பண்ணதோட ஒட்டி நம்ம கட் பண்ணக்கூடாது. சைடில் கொஞ்சமாக இடம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. எப்படின்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக இடம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறையா கிராஃப்ட்ஸ் உங்களுக்கு வேணுமா அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அவுட்லைன் ஃபுல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பார்த்துட்டு இருக்கிற குட்டீஸ் நீங்கள் யாரும் கட் பண்ண வேணாம், உங்கள் அம்மா கிட்ட கொடுத்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம கேப் விட்டுருக்கிற இடத்துல கம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஷீட் ஒட்ட வைக்க போகிறோம். உங்கள்கிட்ட ஃபெவிபாண்ட் இல்லை க்ளூ கன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் யூஸ் பண்ணால் சீக்கிரமாக ஒட்டிடும். நான் பாப்பா கூடவே இருக்கிறதுனால க்ளூ கன் யூஸ் பண்ணுறதில்ல. ஃபெவிபாண்ட் எங்கிட்ட தீர்ந்துருச்சு, கடைக்கு போய் வாங்க முடியல. உங்கள்கிட்ட அதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக கம் அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கு மேலே நான் ஷீட் ஒட்ட வைக்க போகிறேன். நான் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற டிரான்ஸ்பரண்ட் ஷீட் தான் யூஸ் பண்ணுறேன். துணிக்கடையில் துணி வாங்கும்போது நமக்கு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கவரில் நான் எடுத்து வச்சுக்குவேன். அந்த கவர் தான் நான் கட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓரம் ஃபுல்லுமே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அப்போ தான் ஒட்டும். இதை விட குட்டி இமேஜ் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டாக மாற்றிக்கலாம். பாப்பாவுக்கு இந்த பிக்சர் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் நான் இதை சூஸ் பண்ணி ட்ரேஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணி ஒட்டியாச்சு. இது நல்லா காயட்டும். காஞ்சோன்னா இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற நம்ம கிளாஸ் ஷீட்டை கட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஃபெவிகால் யூஸ் பண்ணதுனால கட் பண்ணும்போது கார்னரில் மட்டும் வெளியே பேப்பர் தனியாக வந்துட்டு இருந்துச்சு. ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம கட் பண்ணி முடிச்சுட்டு அந்த கார்னர்ஸ் எல்லாம் மறுபடியும் ஃபெவிகால் போட்டு ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ணது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. நான் பின்னாடி டபுள் சைட் டேப் ஒட்ட வச்சுருக்கேன். இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஒட்ட வச்சு காமிக்கிறேன். பாருங்கள், ரொம்ப அழகாகவே இருக்குது நேரில் பார்க்குறக்கு. இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்து பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுறதுன்ட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். பாய் பாய்.